இருக்கும். கவர்மெண்டால கிடைக்காத கூட இங்க இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஜமாத் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம். நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம். எங்க எந்த ஒரு போராட்டம், எங்க எந்த ஒரு ஃப்ளட், எந்த ஒரு பாதிப்பு, புயல்கள் எதுவா இருந்தாலும் அந்த இடத்துல முதன்மையா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு முஸ்லீம் இஸ்லாமிய சமுதாய சகோதரர்கள் அதுல அதிகமா அதுல கலந்துக்குறாங்க. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கனகசபை மீது ஏற பக்தர்களுக்கு அனுமதி மறுத்து அது குறித்து கேட்கச் சென்ற அறநிலையத்துறை அதிகாரிகளை பணி செய்ய விடாமல் தடுத்து தகராறில் ஈடுபட்ட தீட்சிதர்கள் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யும். பக்தர்களுடன் நாமும் அர்ச்சகரை அணுகிய போது 1000 ரூபாய் கொடுத்தால் விரைவாக சென்று சன்னதி பக்கத்தில் நின்று முருகனை தரிசிக்கலாம் என்று பேரம் பேசுகிறார். பிராமணர்களுக்கு மூல வலிமை ஜாஸ்தி. பிராமின் டச் இல்லாம தமிழ்நாட்டில் இந்த எதுவுமே நகராது சார். ஞாபகம் வச்சுக்கோங்க, பிராமின் டச் இருந்தாங்க. ஆளுக்கு 1000 ரூபா கும்பிடுவாங்க. ஆளுக்கு 1000 ரூபாயா? 3 பேர் இருக்கும். ஒரு ஆளுக்கு 1000 ரூபா, 1500 பிராமின் டச் இல்லாம தமிழ்நாட்டில் இந்த எதுவுமே நகராது சார். ஞாபகம் வச்சுக்கோங்க, பிராமின் டச் இருந்தாங்க. ஸ்ரீனிவாச ரங்க பட்டர் மற்றும் முரளிதர தீட்சிதர் இந்த இருவருமே இந்த வெள்ளி பட்டயத்தை படிச்சட்டத்தை திருடி ஒரு நகைக்கடையில், தனியார் நகைக்கடையில் அதை விற்று பிராமின் டச் இல்லாம தமிழ்நாட்டில் இந்த எதுவுமே நகராது சார். பார்த்தாலே தெரிகிறது. அவங்க அந்த ஐயப்ப சாமி மாலை போட்டுட்டு வந்தவங்க அவங்களும் உட்கார்ந்து எங்களோட சேர்ந்து பேக் பண்ணாங்க அந்த ஃபுட்டை. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் விசாரிக்கும் போது மசூதி போனா அங்க நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆனா வேறு மதத்தினுடைய கோயிலுக்கு இந்துக்கள் போக முடியாது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் விசாரிக்கும் போது மசூதி போனா அங்க நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆனா வேறு மதத்தினுடைய கோயிலுக்கு இந்துக்கள் போக முடியாது. நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா. அப்போது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். மக்களுக்கு சாப்பாடு இல்லை, நம்ம உணவு கொடுக்கணும். அதான் ஒரு நோக்கமா இருந்துச்சு. இவங்களுக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லை, எல்லாத்துக்கும் அந்த உணவை கொடுக்கணும். அவங்க பசியால இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கம் தான். அங்க மடத்திலோட சம்பிரதாயம் பெரிவா பூஜையை முடிச்சப்புறம் தேர்த்தம் கொடுத்தப்புறம் தான் சாப்பாடு போடுவாங்க. அண்ட் பிராமின்ஸ்க்கு தான் சாப்பாடு அப்படிங்கிறதுனால என் கூட கொஞ்சம் நிறைய பேர் அப்ப வருவா நான் பிராமின்ஸ்னுட்டு. நான் என் கூட வர பிராமின் அங்க சாப்பிடணும், பெரிவா பிரசாதம்னுவா. I tell them no, I'll go along with them and eat there. அந்த மண்டபத்துக்கு தான் நான் போய் சாப்பிடுவேன் அவளோட. பிராமணர்களுக்கு மூல வலிமை ஜாஸ்தி. 2 நாளா பவர் கிடையாது, தண்ணி கிடையாது, அவங்க வீட்டில் இருந்து ஒன்றுமே பண்ண முடியாது, உணவு கிடையாது, எல்லா கடைகளும் பூட்டப்பட்டிருந்தன. அப்போ என்ன பண்ணுவாங்க, நாங்கள் பள்ளியாசலில் மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி, அசான் சொல்கிற மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி அவங்களுக்கு இங்கே வரவழைச்சோம். I am not prepared to answer you. You are anti-Indian. நேற்று ஒரு தம்பி சொன்னார், நம்ம இங்கே சாப்பிட்டா நான் ஐயப்ப மாலை சாமி போட்டிருக்கேன், இந்த உண்மையிலே எங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது, நான் மாலை போட்டதுனால மசூதிக்குள்ளே விடுவாங்களான்னு சொல்லி. எங்க பிள்ளைங்க ஏதோ சின்ன பிள்ளைங்க உள்ள போயிட்டு இருக்குங்க சார். அதுக்காக அந்த பிள்ளைங்களை அடிச்சு காலனிக்காரன் உள்ள வந்துட்டாங்க, பரப்பை வந்துட்டாங்க. அங்க இருந்து 100 பேரா அடிச்சு. பள்ளனும் பறையனும் கோயிலுக்கு போகக்கூடாது, சேர்ந்து நுழையக்கூடாது. அப்படி நுழைந்தால் சூத்திரன் பாப்பான் அளவு உயர மாட்டான், பள்ளன் பறையன் அளவு தாழ்ந்து போகும். பழத்தை நீ பிச்சிட்ட, தோலை நாங்க உரிக்கிறோம். We came in the morning here and till now we are staying here. We are waiting for the food and we are utilizing the washrooms. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 4000 பேருக்கு நாங்கள் சாப்பாடு செய்து கொடுத்தோம். இந்த இடத்துலயே சாப்பாடு செஞ்சு பிரியாணி சாப்பிட போறோமா? அவனா யார் அந்த பஷீர் பாய்? யாருக்குடா தெரியும்? எச்சில் புலான்னு கீழே குனிஞ்சேன். வாணியம்பாடி பஷீர் பாய் குடும்பம் உங்களே அன்புடன் அழைக்கிறது. நான் கேக்குறேன், இப்ப வரைக்கும் பெரும்பாலான பிராமணர்கள் தானே அர்ச்சகர்களா இருக்காங்க. எந்த தகுதி, எந்த திறமையை வச்சு வந்தா? வெயிட் பண்ணி பாருங்க, இது மூலமாக மலரும். இந்த மூலம் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் விசாரிக்கும் போது மசூதி போனா அங்க நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஹலோ மாமா, பாஸ்ல முந்திரி பருப்பு போடுறீங்களா, பாதாம் பருப்பு போடுறீங்களா? ஒரு பருப்பு வேண்டாம். மிஸ்டர் மாணிக்கம் சார், இதை நீங்களே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டுமா சார்? என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற? துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன்.